பேரன்பு மிக்கவர்களே, உங்கள் நீடிய நல்வாழ்வை விரும்பும் கவிதா ஆல்பர்ட் உங்களோடு சில நிமிடம். அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் நமது ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்வது மிகவும் அவசியமாகிறது. வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று இருக்காமல் நாம் இயற்கையாகவே நம்மை பாதுகாத்து கொள்வது மிகவும் அவசியம். நமது மூதாதையர்கள் நம் வீட்டை சுற்றி அழகிய மரம் வளர்த்திருந்தார்கள். நமக்கு இயற்கையான ஆக்சிஜன் கிடைத்தது. இன்று இப்பொழுதாவது நாம் நம் குழந்தைகளுக்காக மரங்களை வளர்க்க தொடங்குவோம். ஆளுக்கு ஒரு மரம் வைத்தாலே இந்த உலகத்தில் அதிகமான மரங்கள் உற்பத்தி ஆகிவிடும். ஆக்சிஜன் உற்பத்தியும் அதிகரித்துவிடும். இதுதான் முதலில் நாம் செய்ய வேண்டியது. இன்னும் நாளை பார்த்து கொள்ளலாம் வந்ததற்கு வேக்சின் எடுத்துக்கொள்வது இது முக்கியமல்ல. இதைவிட நமக்கு முக்கியமானது ஆக்சிஜன் அளவை அதிகரிக்க செய்வது தான். இன்று தொழிற்சாலைகள் அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தொழிற்சாலைகளிலிருந்து வரும் கழிவுகளை அகற்றுவதற்கான வாய்ப்புகளோ வசதிகளோ நம்மிடம் இல்லை. இயற்கையாக சுழற்சி முறையில் உருவாகும் எந்த விதமான அமைப்பு முறைகளும் இல்லை. மரங்கள் அழிக்கப்பட்டதால் நாம் அத்தனை போராடுகிறோம். அதனால் என் இனியவர்களே, தயவு செய்து நீங்கள் இப்பொழுதே இயற்கையான ஆக்சிஜன் உற்பத்தியை பெருக்குங்கள். இன்று உலகம் முழுவதும் பல்வேறு காரணங்களால் ஒவ்வொரு நாட்டிலும் பாதிப்பு ஏற்படுகிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. நாம் இயற்கையாக சுவாசிக்கும் ஆற்றலை இழந்து கொண்டு வருகிறோம் என்பது தான் இது ஒரு அறிகுறி. கொரோனா என்பது நமக்கு தண்டனையோ அல்லது ஒரு விதமான பரவலோ என்று ஆராய்ச்சி செய்வதை விட இது நமக்கு எதிர்காலத்தில் நமது சந்ததியை காப்பதற்கான ஒரு எச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கொண்டு இப்போதே ஆழத்திலிருந்து அடிமட்டத்திலிருந்து நாம் அஸ்திவாரத்தை பலப்படுத்த வேண்டும். நமது அஸ்திவாரம் என்பது நம்மை சுற்றி இருக்கும் இயற்கையை பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் மனிதநேயம் வளர வேண்டும். மனிதநேயம் இருந்தால்தான் நம்மை சுற்றி இருக்கும் இயற்கையை நாம் பாதுகாக்க முடியும். நம்மை சுற்றி இருக்கும் சுகாதார சீர்கேட்டை நாம் பார்த்து கண்டு கொள்ளாமல் அப்படியே விட்டுவிட்டு இருந்தோமானால் அதுவே நம்மை பாதிக்க தொடங்கிவிடும். நமது குழந்தைகளை பிறந்தவுடனேயே நமது மூதாதையர்கள் கைமருந்து கொடுத்து பக்குவமாக பார்த்து கொண்டார்கள். அழகாக எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டுவது, நீரில் அதிக நேரம் அவர்களை நீச்சல் அடிக்க செய்து அல்லது அவர்களை உட்கார வச்சு அவர்கள் உடலில் உள்ள சூட்டை தணித்து அழகாக குளிப்பாட்டுவது, அவர்களுக்கு குளித்து முடித்தவுடன் கைமருந்து உறவி கொடுப்பது, இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் நமது குழந்தைகளை நமது மூதாதையர்கள் ஆரோக்கியமாகவும் எல்லா விதமான நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் மேற்கொள்ளும் சக்தியுடையவர்களாகவும் வளர்த்து வந்தார்கள். அதுதான் அவர்களுக்கு பல்வேறு விதமான பாதுகாப்பை அளித்து வந்தது. ஆனால் இன்று நாம் நம் குழந்தைகளுக்கு சிப்ஸு போன்ற எண்ணெயில் பொரித்த உணவுகள், வறுத்த உணவுகள் இதை நாம் வாங்கி கொடுத்து அவர்களை இயற்கையோடு விலகி செல்லுமாறு அவங்களை பழக்கி வருகிறோம். அவர்கள் எதை எடுத்தாலும் கடையில் ஆர்டர் செய்து வாங்கி வரும் பழக்கம்தான் வெளிநாடுகளில் அந்த உணவு முறை தான் பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்தியது. இன்னும் செல்ஃபோனை பிறந்த உடனே கைகளில் கொடுத்து விடுகிறோம். எந்த அளவுக்கு ரேடியேஷன் நமது உடலில் பாய்வதை தடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் இயற்கையிடமிருந்து பாதுகாக்க முடியும். நம் உடலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களை, ஒரு டைஜஷன் பிரச்சனை வந்தால் உடனடியாக அதற்கான கைமருந்து நம்மளிடம் இருக்கிறது. நம்ம 5 பெட்டி மருந்து என்று சொல்லுவோம். நமது இயற்கை மூதாதையர்கள் கண்டுபிடித்த நம்மளுடைய 5 பெட்டியில் இருக்கும் அத்தனையுமே நமக்கு மருந்து தான். நம்மை சுற்றி இருக்கும் அத்தனை மூலிகைகளுமே மருந்து தான். நம்மை சுற்றி என்ன கிடைக்கிறதோ, கருவேப்பிலையாகட்டும், முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், முருங்கைக்கீரை மகத்தான மருந்து. ஒரு வீட்டுக்கு முன்னால் ஒரு முருங்கை மரம் இருந்தால் எந்த நோயும் வராது. கியூபாவை பாருங்கள், அதற்கு முன் உதாரணம். எனவே அன்பான மக்களே, முதலில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோடு நீங்கள் நேரடியாகவோ அல்லது தொடர்பு கொண்டோ பேசலாம். உங்களோடு நான் நிறைய விஷயங்களை விவாதிக்கவும் உங்களுக்கு ஆலோசனை கூறவும் தயாராக இருக்கிறேன். அதனால் தயவு செய்து இயற்கையோடு இணைஞ்சிருங்க. இயற்கை நமக்கு கொடுக்கும் தானமான அனைத்தையும் பயன்படுத்தி நாம் இனிமையாக வாழ்வோம். எதற்காக? நமக்கு கையில் எல்லாமே இருக்குது. கையில் வெண்ணெயை வச்சுட்டு நம்ம அடுத்தவங்ககிட்ட நெய்க்கு அலைகிற கதையாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையே ஏந்த வேண்டும் தெரு வெளிநாட்டில் என்று இருந்த அந்த சூழ்நிலையை மாற்றி இன்று நம்ம ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தரை எதிர்பார்த்து வாழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். தயவு செய்து உங்களை மாற்றுங்க. அதே போல் தன்னம்பிக்கை உங்களுக்கு மிகவும் அவசியம் மக்களே. என் அன்பானவர்களே, முதலில் நமக்கு இருக்கிற தன்னம்பிக்கை தான். ஒரு நோய் வர்றதுக்கு முன்னால் நம்ம உள்ளத்துக்குள்ளே ஐயோ நான் இறந்துருவேனோ, எனக்கு இது வந்துருமோன்னு நீங்கள் எந்த அளவு மனசில் நினைக்காதீங்க. உங்களால் நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது நம்முடைய நம்பிக்கையில் தான்
அதிகமாக உருவாகுது. ஒரு பாம்பு கடித்து இறக்குறவங்களோட அது கடிச்சிருமோ, அது கடிச்சதுனால நம்ம செத்துருவோமோன்னு மனசுக்குள்ளே எதிர்க்கிற எதிர்மறையான விளைவுகள் தான் அவங்கள சாகடிக்குது. அதனால் எதிர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசுலேருந்து அகற்றுங்க. முதல்ல நம்மளுக்கு எதுவுமே வராது. நான் நல்லபடியாக இருக்கிறேன், கடவுள் என்னோட இருக்கிறார், நான் இயற்கையை நேசிக்கிறேன், நான் மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேன், நான் மற்றவங்களோட இணைஞ்சிருக்கிறேன், மற்றவங்களுக்கு நல்லது செய்யும்போது எனக்கு எதுவும் அசைக்க முடியாது, நான் என்னை எந்த நோயும் நெருங்காது, நான் இயற்கையை நேசிக்கிறேன், இன்றைக்கி என்ன சுற்றி இருக்கிற பகுதியில் நான் மரங்களை நடுறேன். இந்த மாதிரி நீங்கள் நல்லதை செஞ்சு பாருங்கள், கடவுள் நிச்சயம் உங்களை பாதுகாப்பாருன்றதை நான் உறுதியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.